ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் வந்து வெஜிடபிள்ஸில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பச்சை மிளகா, புதினா, மல்லி இதெல்லாமே வந்து இந்த மாதிரி நான் ஒரு கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். கீழே டிஷ்யூ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க, அப்போ தான் ரொம்ப நாள் வந்து அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ இந்த 4 பாக்ஸஸ் வந்து 199க்கு நான் வாங்கினேன். இது இங்கே லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினது. ஸோ இதில் நம்ம டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்து இது அழுகி போகாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸோ அப்போ தான் வந்து கொஞ்சம் அதோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நெட் பேக்கில் போடுறதுனால வந்து அது ரொம்ப நாள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.